Hi, hello friends, welcome back to my channel Online Trending. நம்ம சேனலில் ப்ராடக்ட் ரிவ்யூஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ லைவ் ஆஃபரும் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா, நான் போடுற கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டை வந்து கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்கு தேவையான கேண்டில்ஸ் வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா இப்போ வந்து கிறிஸ்மஸ் வரப்போகுது நெக்ஸ்ட் மந்த்து. ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஆஃபர் டைமில் நல்லா வாங்கி வச்சுக்கிறலாம். ஸோ இது வந்து நான் அமேசானில் வந்து வாங்கியிருக்கேன். இது 4 செட் ஆஃப் ஹேண்டில்ஸ் தான். ஸோ ஒவ்வொரு ஹேண்டிலுமே வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு ஃப்ளேவர் வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து இதில் என்னென்ன ஃப்ளேவர் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதோட ப்ரைஸ் வந்து 4 பீசஸே வந்து 245 ருபீஸ் தான். ஸோ நல்ல ஆஃபரில் எனக்கு வந்து கிடச்சிருக்கு. இதில் என்ன அப்படின்னா, ஒரு பாட்டில் வந்து டேமேஜ் ஆகிருச்சு. ஸோ அதையும் நான் வந்து காமிக்கிறேன். நான் ஏன் ரிட்டன் போடலை அப்படின்னா, எனக்கு கேண்டில் வந்து இருக்குது. ஸோ அதனால் நான் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேணும் இப்போதைக்கணும். சரி, அதனால நான் வந்து இதை வந்து நான் ரிட்டன் பண்ணலை, வச்சுட்டேன். ஸோ நான் மொத்தமாக இதில் ஆர்டர் பண்ணதை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லெமன், அதுக்கப்புறம் 4மே வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் தான். இது வந்து அட்டாச்சாக அந்த ஒரு பேபி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹாப்பி கிறிஸ்மஸுக்கு இந்த ஒரு எக்ஸ்ட்ரா கிஃப்ட் கிடச்சது அப்படின்னு. ஸோ நீங்களும் வீட்டை வந்து நீங்கள் இந்த மாதிரி ரூம்ஸ் இதெல்லாம் வந்து இப்போ மழை காலம் வருது, நீங்கள் வந்து இது பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் மேலே ஃபேன் போட்டு நான் இது பண்ணி பார்த்தேன், அதனால் வந்து அணைஞ்சிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டும் நான் வந்து ஒரு 12 பீசஸ் காம்போ குட்டி குட்டி கேண்டில்ஸ் வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். நான் கண்டிப்பாக என்னுடைய கிறிஸ்மஸ் குடில் வந்து எப்படி நான் வந்து பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நான் இப்போலேருந்தே வந்து நான் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ யதார்த்தமாக நான் பார்க்கும்போது நல்லா ஆஃபரில் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி டெக்கரேட் ஐட்டம்ஸ் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன். ஸோ இதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதில் ஒரு பாக்ஸில் வந்து 6 பீசஸ் வந்து இருக்கும். மொத்தம் வந்து 12 பீசஸ் வந்து இருக்குது. அழகாக இருக்குது. நீங்கள் வந்து அங்கங்கே வந்து நீங்கள் பொருதி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வீடு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கிச்சனுக்கு நம்ம யூஸ் பண்ணுற கிச்சன் மேட்டு தான். ஸோ இதில் வந்து காம்போவாக நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து நல்ல லாங் சைஸு, இன்னொன்று வந்து சின்னது. இது வந்து உங்களுக்கு எந்த ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும், அதாவது தரையோடு ஒட்டி இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான். ஸோ இதில் வந்து நிறைய காம்போஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட ரேட் வந்து 199. ஷாப்ஸிலுமே வந்து இது இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கணும் அப்படின்னா எல்லாமே நீங்கள் கஸ்டமர் ரிவ்யூஸ் சொன்னால் பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ குவாலிட்டி வந்து நான் வாங்கின ப்ரைஸுக்கு இது ஒர்த்தபிள் தான். ஸோ நீங்கள் வாங்கணும் அப்படின்னா செக் பண்ணிட்டு வாங்குங்க. ஸோ நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.